மக்களே, இன்று நான் உங்களுக்கு சொல்லப்போகிற கதை ஒரு சிறுவனும் ஒரு மாயக்காடும் அந்த காடை காக்க வந்த தேவதையும் பற்றியது. மெதுவாக கேளுங்கள். கதை மந்திரமாக தொடரும். ஒரு காலத்தில் பெரிய பசுமையான காடு ஒன்று இருந்தது. அந்த காடு பல வண்ணத்து பூச்சிகள், விளையாடும் குரங்குகள், பாட்டு பாடும் பறவைகள், எப்போதும் ஓடிக்கொண்டிருக்கும் மான் குட்டிகள் என மகிழ்ச்சியால் நிரம்பியிருந்தது. ஆனால் ஒரு நாள் அங்கே ஒரு மாற்றம் நடந்தது. மரங்கள் ஒன்று ஒன்று விழத் தொடங்கின. சில பகுதிகளில் பசுமையை மங்கச் செய்த புகை எழுந்தது. காடு மெதுவாக தன் அழகையும் சிரிப்பையும் இழக்கத் தொடங்கியது. அந்த காடின் எல்லையில் ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் தினமும் பள்ளிக்குப் போகும் வழியில் இந்த காடு எப்படி மாறிக்கொண்டிருக்கிறது என்பதை கவனித்தான். வழக்கமாக பறவைகள் கீச்சிடும் சத்தம் மெல்ல மெல்ல குறைந்து கொண்டே போனது. காற்றும் தூசியால் நிறைந்து முன்பு இருந்த பரப்பான பசுமை எங்கோ மறைந்து போனது போலிருந்தது. ஒரு மாலை அமைதியாக வீடு திரும்பும் வழியில் சிறுவன் ஒரு மென்மையான ஒளியை பார்த்தான். அந்த ஒளி மெதுவாக வடிவம் கொண்டு காட்டு தேவதையாகத் தோன்றியது. அந்த தேவதை சோகத்துடன் சுற்றி பார்த்தாள். இந்த காடின் வலி, அதன் உயிர்களின் பயம் அனைத்தையும் அவள் உணர்ந்தாள். தேவதை எதையும் பேசவில்லை. ஆனால் அவள் கண்களில் இருந்த வேண்டுகோள் எல்லாம் சொல்லிவிட்டது. இயற்கையை காப்பாற்றுங்கள். இந்த காடு நமக்கு சொந்தமல்ல. நாம் அதை பாதுகாக்கும் காவலர்கள் மட்டுமே. அந்த தருணத்தில் சிறுவன் மனதில் ஒருவித மாற்றம் ஏற்பட்டது. காடு துன்பப்படும் போது அமைதியாக நின்று கொண்டிருப்பது சரியல்ல என்பது அவனுக்கு புரிந்தது. அடுத்த நாள் முதல் அவன் சிறிய செயல் ஒன்றை தொடங்கினான். பள்ளிக்குச் செல்லும் வழியில் விழுந்த பிளாஸ்டிக் பைகளை எடுத்தான். வாடிய செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றினான். மரத்தடியில் விழுந்த விதைகளை சேகரித்து அவற்றை புதைத்து வைத்தான். அவருடைய இந்த சிறு முயற்சிகள் காடு முழுவதும் ஒரு புதிய உயிரைப் போல பரவின. பறவைகளின் கீச்சு மீண்டும் கேட்கத் தொடங்கியது. மழைத்துளிகள் மண்ணை தாக்கி மணம் வீசியது. காடு மெதுவாக மீண்டும் பசுமை பெறத் தொடங்கியது. அது எல்லாம் அந்த சிறுவன் எடுத்த சிறிய முடிவுகள் காரணமே. கதை முடிவில் குழந்தைகளே, நம் பூமி, நம் காடு, நம் மரங்கள், இவை எல்லாம் பேசாமல் இருக்கும் நண்பர்கள். நாம் அன்பாக பராமரிக்கும் போது இவை நமக்கு திருப்பித் தரும் மகிழ்ச்சி அளவற்றது. ஒரு சிறிய செயலும் பெரிய மாற்றத்திற்கான விதையாக மாற முடியும். அதனால் நாம் எல்லோரும் சேர்ந்து இயற்கையை காப்போம். ஏனெனில் பூமி நமக்கு ஒரு வீடு மட்டுமல்ல, அது நம்மை நேசிக்கும் ஒரு குடும்பம்.